நம்ம வந்து இருமல் டானிக்கு வந்து மூலிகைகளை போட்டு கஷாயம் ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு 4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கணும். அதில் நம்ம ஏற்கனவே வந்து மூலிகை சொல்லியிருக்கிறோம். அந்த மூலிகை திரும்ப சொல்கிறேன். கண்டங்கத்தில் ஒரு 19 கிராம், மிளகு 2 கிராம், திப்பிலி 2 கிராம், துளசி 5 கிராம், எருக்கன் பூ 5 கிராம், ஆடாதோடை 5 கிராம், நீலி அவரி 5 கிராம், தும்பை 5 கிராம், அதிமதுரம் 5 கிராம், சர்க்கரை வந்து ஒரு 600 கிராம். இதை வந்து முதல்ல வந்து சர்க்கரை சேர்க்காம மற்ற மூலிகைகளை எடுத்து நம்ம வந்து கஷாயம் காய்ச்ச போகிறோம். இந்த மூலிகைலாம் முதல்ல இதில் போட்டுக்கணும். ஒரு 400 முதல் 500 ml வந்து இதை எடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ 4 லிட்டர் தண்ணி நல்லா கொதித்து வந்து இந்த மூலிகையில் சத்து எல்லாமே வந்து தண்ணிக்கு மாறி போச்சு. பார்த்திங்கன்னா அது கலராக இருக்கும். உங்களுக்கு மூலிகையை பார்த்து சுவைச்சு பார்க்கலாம். இதில் வந்து மூலிகை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து சுவையே இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து இதை நம்ம நிப்பாட்டிடலாம். ஸோ இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வடிகட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கஷாயத்தை வடிகட்டுறோம். தண்ணி நல்லா கலராக இருக்கும். இப்போ இந்த கஷாயத்தில் வந்து ஒரு 600 கிராம் நம்ம சர்க்கரையை சேர்த்து டானிக்காக ரெடி பண்ணுறோம். பொதுவாக இந்த கஷாயமே ஒரு நல்ல மருந்து தான். ஆனால் கஷாயம் வந்து கொஞ்சம் கசப்பாகவும் இதாக இருக்கும். இதோட வாழ்நாள் வந்து குறைவாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து டானிக்காக இது இருமல் டானிக்காக நம்ம தயார் பண்ண போகிறோம். இது வந்து சுவை சேர்க்கறதுக்காக இதில் நம்ம சேர்க்குறோம். இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டோம். இது நல்லா கொதி வந்துட்டு இது நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம சர்க்கரையை சேர்க்கறதுக்கு கொஞ்சம் சர்க்கரையை வந்து நல்லதில் நினச்சோம்னா வெல்லம் சேர்க்கலாம். வெல்லம் பாகு எடுத்து கூட நம்ம பண்ணிக்கலாம். தேன் சேர்த்துக்கலாம், பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். ஆனால் சர்க்கரை தான் கொஞ்சம் லாங் லைஃபாக வரும். அதனால் சர்க்கரை சேர்க்குறோம். இப்போ இது இனிப்பு ஊட்டி எதுக்கு அந்த மாதிரி இனிப்பு ஊட்டணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டானிக்கு அதாவது எல்லா வியாதிகளுக்கும் வந்து முதல்ல வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடி உடம்போட பலம் குறையும். அதாவது சக்தி நிலை வந்து குறையும். அந்த சக்தியை வந்து அதிகப்படுத்துவதற்கு தான் சுவையுள்ள பொருளை சேர்க்குறோம். இனிப்பு சுவையுள்ள பொருளை சேர்க்குறோம். இனிப்பு சுவை என்ன பண்ணுதுன்னா சக்தியை உண்டாக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த மருத்துவம் கலந்த மூலிகைகளை வந்து நோயை நிவர்த்தி செய்வதற்காக உதவி செய்யும். ஒரு வினை யூக்கியாக கூட கேட்டலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது செயல்படும். அதனால தான் வந்து இனிப்பு சுவையை வந்து நம்ம பொருளை சேர்க்குறோம். அதாவது பலவீனமான நோயாளிக்கு வந்து மாத்திரைகள் இது மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி இனிப்பு பொருளாக கொடுத்தா நல்லாயிருக்கும். சர்க்கரை வியாதிக்கு இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னு கேட்டால் இதை மூலிகை செய்கிறதுனால சர்க்கரை வியாதியை வந்து இதனால் அதிகப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஆனால் நம்ம மனசில் வந்து இது சாப்பிட்ட சர்க்கரை வியாதி ஏறி போய் நினச்சா இது சாப்பிட வேண்டியதில்லை. அப்படி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு நீங்கள் கஷாயமாகவே கொடுத்துடலாம். அப்பைக்கப்போ கஷாயம் காய்ச்சி கூட இந்த மூலிகளை தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கஷாயம் காய்ச்சி கூட கொடுக்கலாம். ஆனால் பொதுவாக சின்ன குழந்தைகளுக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கு நீங்கள் இது கொடுக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் அளவு கம்மியாக கொடுக்கலாம். அது ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். நல்லா கொதித்து வந்து வத்தணும் கொஞ்சம். அதாவது நம்ம சிரப்பு ரெடி பண்ணால் இருமல் சிரப்பு ரெடி பண்ணும்போது 100 மில்லியோட டானிக் வந்து 125 கிராம்லேருந்து 129 கிராம் வரைக்கும் நம்ம எடுக்கலாம். அப்படி எடுத்தால் தான் நமக்கு வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நீர்ச்சத்து வந்து குறைவாக இருந்தால் தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த சிரப் பேஸ் அப்படின்னு சொன்னாலே அது வந்து 100 மில்லியோட எடை வந்து 125லேருந்து 129 மில்லிகிராம் கிராம் வரைக்கும் நம்ம வச்சுக்கணும். அதாவது வந்து எம்எல்லை விட எடை அதிகமாக இருக்கணும். அப்போ வந்து நல்லா கெட்டியாகணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நல்லா கொதிக்குது.
கரண்டியில் எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து 100 மில்லி ஊற்றி பார்க்குறோம். இப்போ 100 மில்லி ஊற்றி பார்க்குறோம். இதோடைய வந்து 125க்கு மேலே வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் 125லேருந்து நம்ம 129 வரைக்கும் இருக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். இப்போ 100 மில்லி எடை வந்து 126 127 வரைக்கும் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து நிப்பாட்டிடலாம். அதாவது இது வந்து டானிக் பதத்துக்கு வந்துடுச்சு. இதை நிப்பாட்டிட்டு வடிகட்டிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே இந்த மூலிகையில் வந்து பச்சை கற்பூரம்னு சேர்த்துருக்குறோம். பச்சை கற்பூரம் வந்து நம்ம கடைசியாக வந்து வடிகட்டும் போது நம்ம சேர்த்துக்கணும். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை கற்பூரம் வந்து இருக்குது. இதை நம்ம வந்து பொடி பண்ணிட்டோம் லைட்டாக. இந்த பச்சை கற்பூரம் என்ன பண்ணோன்னா அது வந்து நம்ம கொள்ளையை வந்து உடனே அகற்றக்கூடிய செயல் பண்ணக்கூடியது. இது கடைசியாக தான் சேர்க்கணும். இது நறுமணம் ஒட்டி இது முதலே சேர்த்துட்டோம்னா அதோட பவர் போயிடும். அதனால் கடைசியில் நம்ம வடிகட்டும் போது சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து இந்த பச்சை கற்பூரத்தை வந்து இந்த வளையல சல்லடையில் வந்து சேர்த்துட்டு இப்போ டானிக் வடிகட்டும் போது ஊற்றுனா அது கரைஞ்சி உள்ளே போயிடும். இப்போ டானிக்கு நமக்கு இருமல் டானிக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சூடு ஆடின பிறகு ஒரு 50 டிகிரி 60 டிகிரி வந்த பிறகு நம்ம வந்து இதை ஒரு பாட்டிலில் பீங்கான் பாட்டிலில் வந்து போட்டு நல்லா வந்து காற்று புகாமல் முடிக்கணும். அப்படி இருந்தால் தான் அதோட இது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இருமல் டானிக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இதில் வந்து மூலிகை சேர்த்து கஷாயம் பண்ணி அதில் சர்க்கரை சேர்த்துருக்குறோம். ஏன் சர்க்கரை சேர்க்குறோம் அப்படின்னா சர்க்கரை சேர்த்தா வந்து மருந்தை வந்து நல்லா வந்து மருந்து வந்து உடம்புல வேலை பார்க்குறதுக்குள்ள சக்தியை கொடுக்கும். அதனால் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்க வேண்டியிருக்குது. பலவீனமான நோயாளிகளுக்கு முதல்ல சக்தி இருந்தால்தான் மருந்தே வேலை செய்யும். அதனால் இந்த மாதிரி டானிக்காக நம்ம சர்க்கரை அதாவது இனிப்பு சேர்ந்த ஒரு டானிக்காக கொடுக்குறோம். நம்ம இதில் யூஸ் பண்ணது வந்து வெள்ளை சர்க்கரை. இது உங்களுக்கு வந்து இதில் வெள்ளை சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணலாம், பனக்கல்கண்டு யூஸ் பண்ணலாம், தேன் யூஸ் பண்ணலாம். தேனை யூஸ் பண்ணுற மாத்திரம் வந்து அதோட கொதியை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு 70 டிகிரிலேயே இதை கஷாயத்தை நல்லா வற்ற வச்சு அந்த தேனில் சேர்த்துக்கிட்டால் போதும். தேன் சேர்க்குற மாதிரி இருந்தால் அதை 100 மில்லி வரைக்கும் நல்லா வற்ற வச்சு அதுக்கப்புறம் தேனை வந்து ஒரு 70 டிகிரியில் நீங்கள் சேர்த்திங்கன்னா அதுக்குள்ளே தான் சேர்க்கணும். அதுக்கு மேலே தேனுடைய வெப்பநிலையை கூட்டினோம்னா தேனுடைய பண்பெல்லாம் போயிடும். அதனால் வந்து தேன் சேர்க்கும்போது மாத்திரம் கஷாயத்தை வந்து இன்னும் நல்லா சுருக்கி தண்ணியெல்லாம் பண்ணி தண்ணியை குறைச்சிக்கிட்டோம்னா தேனை சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் பண்ணலாம். இதில் பொதுவாக நம்ம மூலிகை சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த மூலிகை சேர்க்கலான்ட்டு. இன்னும் இருமலுக்கான நிறைய மூலிகைலாம் இருக்குது. அதையும் தூதுவளை இந்த மாதிரி இதை கூட நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஸோ வந்து இப்போ வந்து நாம் வந்து இருமல் டானிக் ரெடி ஆகிடுச்சு. இதோட இதை பார்க்க போகிறோம். இப்போ இதோட பயன்கள் பார்க்கும்போது வந்து இது சளி, இருமல், அப்புறம் பீனிசம் சைனசிட்டிஸ் சொல்லுவாங்க, மூக்கில் வந்து தண்ணி வர்றது, ஜலதோஷம் மற்றும் கபத்தினால் உண்டாகும் அதாவது வந்து அதிகமான சளியினால் உண்டாகும் எல்லா வகையான நோய்களையும் இது நிவர்த்தி பண்ணும். அதே நேரத்தில் வந்து ஆஸ்மா போன்ற நோயாளிகள் வீசிங் இந்த மாதிரி இருந்தால் வறட்டிருமல் இருந்தாலும் இந்த டானிக் கொடுக்கலாம். இந்த டானிக் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருமே சாப்பிட்லாம். பிறந்த குழந்தை கூட 1 சொட்டு 2 சொட்டு இந்த கபத்தை குறைக்கிறதுக்காக கொடுக்கலாம். சில பிறந்த குழந்தை வந்து கபம் அதிகமாகவே பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டானிக் வந்து சொட்டு கணக்கில் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை கொடுத்தா நல்லது. இது பொதுவாக வந்து இந்த டானிக் வந்து உணவுக்கு முன்னாடி பின்னாடி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருமல் இருந்தால் அதிகமாக இருந்தால் ஒரு நாளைக்கு 4 வேளை 5 வேளைக்கு சாப்பிட்லாம். நார்மலாக இருமல் இருந்தால் மட்டும் இந்த டானிக் யூஸ் பண்ணால் போதுமானது. ஸோ இந்த டானிக் வந்து நீங்களே உங்கள் வீட்டிலையே தயார் பண்ணி அதாவது இதோட நோக்கம் நம்ம ஏன் இந்த இருமல் டானிக்கு உங்களுக்கு நம்ம மூலிகை டானிக்கு செஞ்சு காமிக்கிறோம் அப்படின்னா நமது பாரம்பரியத்தை வந்து மீண்டும் நம்ம காப்பாற்றணும். ஏன்னா பாரம்பரியத்தில் உள்ள அருமை பெருமைகளை நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ உள்ள நாகரிக முறையில் ஏற்படக்கூடிய எல்லா தீங்குகளையும் நிவர்த்தி செய்யுதுன்னா
நம்ம திரும்ப பாரம்பரியத்துக்கு போனால் மட்டும்தான் முடியும். இதை நீங்கள் நல்லா உணரணும். இது எல்லாமே கஷ்டம், நம்மளால் முடியாதுன்ட்டு சின்ன சின்ன வியாதி கூட நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்றது நல்லதல்ல. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வைத்து நம்ம தயார் பண்ணுறது தான் நல்லது. இந்த இருமல் டானிக் தயார் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எளிமை. ஸோ நீங்கள் இதை வீட்லேயே நீங்கள் தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இதை நம்ம உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா வருமுன் காப்பதான் நல்லது. அது மாதிரி சின்ன சின்ன இந்த குளிர்காலங்களில் இந்த மாதிரி காஃப் சப்பெல்லாம் முதல்லையே கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டா, கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிட்டால் அந்த இருமல் சளி வராமையே கூட நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த எளிமையான மருந்தை முழு நம்பிக்கையோடு நீங்கள் தயார் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்டுக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா உண்மை மிக எளிமையானது. உங்களுக்கு நீங்களே மருத்துவராவதே சரியான வழி. இதை புரிந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இதை நீங்களே தயார் பண்ணி இதை பயன்படுத்தி நீங்கள் முழு ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியிலும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி.